நமக்குள் நாம் உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நமக்குள் நாம் சரவணன். இன்றைக்கி ஒரு 2 விதமான தகவலை உங்களுக்கு பரிமாறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதுவும் டிஆர்பி தொடர்பான பதிவு. பிஜிடிஆர்பி அது தொடர்பாகவும், டெட் எக்ஸாம் அது தொடர்பாகவும் இந்த பதிவு நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். (2020-21) முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி பயிற்றுனர் நிலை 1 தேர்வு நியமனத்திற்கான அறிக்கை நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் 9, 2021 அன்று வெளியிடப்பட்டது. இது தொடர்ந்து கணினி வழி தேர்வு பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் 2 வேளையில் தேர்வு நடைபெற்றது. ஆசிரியர் தேர்வு வாரிய மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் உடனே வெளியிடப்படும். தற்காலிக விடைக்குறிப்பின் மீதான ஆட்சேபனை எதுவும் இருந்துச்சுன்னா அதை தெரிவிக்கும் விதமாக இணையதளத்தில் தேர்வு வாரியம் கொஷினை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை அதை கணினி மையமாக்குவதில் சில குறைபாடு இருக்கிறதுனால இதெல்லாம் சீர் செஞ்ச பிறகு தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் உங்களுடைய ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கான அவகாசம் அளிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கங்க. இதுதான் முக்கியமானது. ஏன்னா எல்லா பேருமே பிஜிடிஆர்பி தேர்வு எழுதிட்டு இதற்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணலையே அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இருந்துக்கிட்டு வருது. அதனை இப்போ கணினி மயமாக்கப்படுவதில் சில சிக்கல்கள் இருப்பதனால தான் காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்பணி முடிவு பெற்று அப்செக்ஷன் ட்ராக்கர் தயாரானவுடன் தேர்வர்கள் அளித்த விடைகளுடன் கூடிய வினாத்தாள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தற்காலிக விடைக்குறிப்பின் மீதான ஆட்சேபனைகளை தெரிவிக்கும் அப்செக்ஷன் ட்ராக்கர் ஆகியவை ஒரே நேரத்தில் கூடிய விரைவில் வெளியிடப்படுங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதுதான் நமக்கு இன்றைக்கி முக்கியமான தகவல். சரி, இந்த ஒரு தகவல் தானா அப்படின்னா, இப்போ டெட் எக்ஸாம் தொடர்பாக ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ அந்த சிக்கலையும் நம்ம வாங்க இந்த பதிவிலேயே பார்ப்போம். பிலிட், டிபிடி இது முடித்தவங்க டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலை இது வரைக்கும் இருந்துக்கிட்டே வந்துச்சு. ஸோ இதை தெளிவுபடுத்துறதுக்காக ஒரு நண்பர் தகவலர் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான தகவலுக்கு ஒரு விளக்கம் பிஜிடிஆர்பியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்னு வாங்க பார்ப்போம். அதாவது பிலிட் தமிழ் முடித்தவர்களுக்கான பிலிட்டாக இருக்கட்டும் இல்லை டிபிடியாக இருக்கட்டும், ஸோ இது முடித்தவங்க இந்த டெட் எக்ஸாம் எழுதலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தகவல் வரும் உரிமை சட்டம் மூலமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2க்கு பிலிட் மற்றும் டிபிடி முடித்தவர்கள் தேர்வு எழுத முடியாது. இதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ பிலிட் முடித்தவர்களும் இல்லை டிபிடி முடித்தவர்களோ டெட் எக்ஸாம் எழுத வாய்ப்பு இல்லை. வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டீச்சர் ட்ரைனிங் முடித்தவர்கள் பிலிட் முடித்திருந்தால் அவர்கள் பேப்பர் 2 எழுதலாம். நல்லா பார்த்துக்கங்க. பிலிட்டோ டிபிடியோ முடித்தவர்கள் எழுத முடியாது. ஆனால் டிடிஎட் முடித்து அதுக்கு பிறகு பிலிட் முடிச்சிருந்தால் அவங்க பேப்பர் 2 எழுதலாம்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் டிடிஎட் முடித்து பிலிட் முடித்திருந்தால் மட்டும்தான் உங்களால் பேப்பர் 2 எழுத முடியும், இல்லைன்னா எழுத முடியாது. இது மட்டும் இல்லை, ஏற்கனவே பிஜிடிஆர்பி முடிச்சுட்டு எப்போ ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கணினியில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரி செஞ்ச உடனே அது ரிலீஸ் செய்யப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற நல்லதொரு பதிவுகளில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.